கொரட்டை வருதுக்கா வெரி குட் சார் சூப்பர் சார் வாங்க சார் வாங்க சார் வாங்க சார் கொரட்டி கொண்டு சொல்லி சார் இது சார் இந்த பஞ்சு இல்லை இந்த இடத்துல தூக்கத்துக்கு ஒன்று கேட்டு உங்களுக்கு அன்னைக்கு கேட்கணும்ல நல்லா தூங்கணும் ஓகே சார் அடுத்து சார் கொரட்டை தம்பி கொஞ்சம் எப்படி இருந்துருக்கோம் 5 முறை இதை பாருங்களேன் தலை நல்லா இப்படி இருக்கணும் மூச்சு நல்லா உள்ள இழுக்கணும் சார் இழுத்து கால் கட்ட வரல பார்க்கணும் இவ்வளோதான் மறுபடியும் இப்படி தொங்க விடணும் மறுபடியும் இப்படி வெரி குட் இதை பண்ணிட்டீங்கன்னா கொரட்டையை போய்க்கலாம் கொரட்டைன்றது என்ன ஒன்றும் பெரிய விஷயம் நோயெல்லாம் கிடையாது நமக்கு சரியாக ஏர் பிளாக் ஆகுது அந்த ஏர் இந்த பண்ணி நீங்கள் டெய்லி நைட்டில் தூங்கும் போது ஒரு 5 நிமிஷம் இதை பண்ணிடுங்களேன் அன்றைக்கி உங்கள் ஒய்ஃபை கேளுங்க இன்றைக்கி எனக்கு கொரட்டை வந்து கேளுங்க 2 வாரம் அப்படி 1 வாரம் அப்படி இருக்கும் 2 வாரத்துக்கு அப்புறம் அவங்க சொல்லுவாங்க கொரட்டை வரலங்கன்னுவாங்க நல்ல தூக்கம் வரத்துக்கு நல்ல தூக்கம் வரதுக்கு ஒரு முத்திரை தான் சார் இந்த பாருங்களேன் கை கட்ட இந்த சுண்டு வரல இருக்குல்ல இதை ஓப்பன் பண்ணிட்டேன் இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு பஞ்ச் வருது இங்கே கை வைங்க பள்ளம் இருக்கும் பாருங்க ஆமாம் பள்ளம் இருக்கா அந்த பழத்தை ஒரு 10 நிமிஷம் பிடிங்க அவ்வளோதான் சார் இன்னும் ஒரு சின்ன டவுட் இதுக்கு தான் இருக்கலாம் வெரி குட் ஐயா அவ்வளோதான் இது கை நல்லா ஒட்டுங்க பிபி மாற்ற போகிறீங்க